ரொம்ப மழை பெய்யுது அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? இட் இஸ் ரெய்னிங் ஹெவிலி. ஸோ இதை வேறு எப்படிலாம் நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம் யோசிக்கிறோம். ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம். இந்த டேர்ம்ஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான டேர்ம்ஸ். இதை கண்டிப்பாக உங்கள் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வேர்ட் வந்து என்னன்னு பார்த்துடலாம். டீமிங் டவுன். இட் இஸ் பீன் டீமிங் டவுன் ஆல் டே. டீமிங் டவுன்னா என்ன? ஹெவி ரெயின். Second word, bucketing down. Bucketing down. It is bucketing down outside. We should take an umbrella with us. ரொம்ப மழை பெய்யுது, நம்ம ஒரு கொடையை நம்ம கூட எடுத்துக்கணும். Bucketing down. So deluge அப்படின்னா flood or heavy rain அப்படின்னு சொல்லுவாங்க. About 10 houses were damaged in the deluge. கிட்டத்தட்ட 10 வீடுகள் இந்த ஃப்ளட்டுனால டேமேஜ் ஆயிருக்கு. ஓகே. ஸோ டெல்யூஜ் அப்படின்னா ஃப்ளட் ஆர் ஹெவி ரெயின். அடுத்த வேர்ட் டிப்பிங் டவுன். இப்போ டீமிங் டவுன் மாதிரி டிப்பிங் டவுன். இட் வாஸ் டிப்பிங் டவுன் அவுட் சைட் ஸோ வி கேன்சல்ட் ஆர் ட்ரிப். ரொம்ப மழை பெஞ்சிச்சு வெளியே, அதனால எங்களோட ட்ரிப்பே நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த வேர்ட் டொரன்ஷியல். டொரன்ஷியல்னாலும் ஹெவி ரெயின் தான். தி டொரன்ஷியல் ரெயின் காஸ்ட் ஃப்ளட் இன் த லோ லையிங் ஏரியாஸ். ரொம்ப பள்ளமான ஏரியாஸில் இந்த டொரன்ஷியல் ரெயின் அதாவது ஹெவி ரெயின் காஸ்ட் ஃப்ளட். அடுத்த வேர்ட் டவுன்போர். த ஸ்கூல்ஸ் ரிமைன்ட் க்ளோஸ் டியூ டு தி ஹெவி டவுன்போர். டவுன்போர்னாலும் ஹெவி ரெயின் தான். ஸ்கூல்ஸ் எல்லாமே க்ளோஸ்டாக இருந்துச்சு இந்த ஹெவி ரெயின்னால. வேர்ட் ரெய்னிங் கேட்ஸ் அண்ட் டாக்ஸ். ரெய்னிங் கேட்ஸ் அண்ட் டாக்ஸ். We can't go anywhere. It is raining cats and dogs for 2 days continuously. நம்மளால எங்கேயுமே வெளியே போக முடியாது, அவ்வளோ மழை பெய்யுது, 2 நாளாக தொடர்ந்து பெய்யுது. ஓகே. ஸோ ரெய்னிங் கேட்ஸ் அண்ட் டாக்ஸ். நெக்ஸ்ட் வேர்ட் கிளவுட் பஸ்ட். கிளவுட் பஸ்ட்னாலும் ஹெவி ரெயின் தான். சடனாக ஒரு ரெயின் வருது, கொஞ்ச நேரம் சிடுச்சிடுன்னு பெஞ்சிட்டு அப்புறம் போயிடுது, அதை தான் நம்ம வந்து கிளவுட் பஸ்ட்ன்னு சொல்லுவோம். ஓகேவா? So due to the cloud burst, all the trains were cancelled in our city. Okay. அடுத்த வேர்ட் பார்த்தலாம் ட்ரிசில். அப்படின்னா ஹெவி ரெயின் கிடையாது, சும்மா மழை வந்து லேசாக தூத்திட்டே இருக்குது, தூறல் மழை, அதை தான் நம்ம வந்து ட்ரிசில் அப்படின்னு சொல்லுவோம். இட் இஸ் ஜஸ்ட் ட்ரிஸ்லிங் ஸோ வி கேன் கண்டினியூ ஆர் அவுட்டோர் குக்கிங். சும்மா மழை தூத்திட்டு தான் இருக்குது, ஸோ நம்ம வந்து வெளியே வச்சு சமைக்கலை. ஓகேவா? லாஸ்ட் வேர்ட் பார்த்தீங்கன்னா sun shower. The sun shower is one of the beautiful happenings of the nature. sun showerனா என்ன அப்படின்னா அட் அ டைம் மழையும் பெய்யும் வெயிலும் அடிக்கும், அதுதான் அந்த ஈவெண்ட்டை தான் நம்ம வந்து sun showerன்னு சொல்லுவோம். ஸோ the sun shower is one of the beautiful happenings of the nature.